ஐயோ. சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. எதுக்கு புள்ளி விடுறானுங்க? ஐடி துறையில் வேலை பார்ப்போர் வீட்டில் இருந்தே வேலை செய்யும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது வேறயா? கடந்த 4 நாட்களாக மிதமான மழை பெய்த காரணத்தினால் நாளை முதல் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. சொல்லிட்டாங்களா? அதற்கு அடுத்த நாள் மிக மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஐயோ. அதுக்கு அடுத்த நாள் மிக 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 டடடக்கர என்று மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது. அதற்கு பின்பாக படிப்படியாக குறைய வாய்ப்பு மட்டுமே உள்ளதாக சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. ஐயோ, நான் இப்பதான் நான் ஊர்ல இருந்தே வந்தேன். டிராபிக்ல செங்கல்பட்டுல இருந்து சென்னை வரதுக்கே 2.5 மணி நேரம்